ஒரு தடவை டிமார்ட் போயிருந்தப்போ இது பார்த்தோம். சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம், பசங்க நம்ம கேஎஃப்சி போகணுன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி நம்ம இது வீட்லேயே ட்ரை பண்ணி பார்க்கலான்னு இது வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த பேக் வச்சு நம்ம இன்றைக்கி கிறிஸ்பி சிக்கன் செஞ்சு பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கும் காமிக்கலான்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். 1/2 kg சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து பேக் ஓப்பன் பண்ணிட்டு பேக்கில் வந்து எப்படி போட்டிருக்காங்கன்னா 3 tablespoon வந்து எடுத்து 100 ml தண்ணியில் கலந்துடணும். அதுக்கு 3 tablespoon எடுத்து வச்சுருக்கேன். 100 ml தண்ணி எடுத்திருக்கேன். இதை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இது சிக்கனில் வந்து மேரினேட் பண்ணிக்கணும். சிக்கனில் டிப் பண்ணி மட்டும் நம்ம ட்ரை மிக்ஸில் மிக்ஸ் பண்ணால் போதும். பட் வந்து டேஸ்ட் பிளாண்டாக இருக்குங்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் நேரம் மேரினேட் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இதில் எக்ஸ்ட்ராவாக நான் வந்து சில்லி பவுடரும் உப்பு கொஞ்சம் பெப்பர் பவுடரும் ஆட் பண்ணியிருக்கேன். ட்ரை மசாலாலும் வெட்டில் ரெண்டுலேயுமே இருக்க ட்ரை மிக்சர் வந்து இந்த மாதிரி பெரிய தட்டில் அகலமான தட்டில் போட்டு வச்சுக்கணும். பொரிக்கிறதுக்கு வந்து நான் ஃப்ரை பேனில் எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் இதில் இருக்கிற சிக்கனை ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாவில் போட்டு பெரட்டி எண்ணெயில் போட போகிறேன். இது ஆயில் அப்படியே ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடுது. அதனால அளவான ஆயிலே வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த பவுடர் எல்லாமே ஆயிலில் டெபாசிட் ஆகி ஆயில் ஃபுல்லாகவே வேஸ்ட் ஆகிடும். ஃப்ளேமில் வச்சு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். ஆச்சுங்க, இது ரொம்ப நல்லாவே வந்துருந்துச்சு. சூப்பராக இருக்குது. நம்ம வந்து இது வீட்லேயே செஞ்சு கொடுக்கலாம்.